வணக்கம் தோழர்களே. அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர்கள் எத்தனையோ விழாக்களை கொண்டாடினாலும் அதில் தனித்துவம் வாய்ந்தது தமிழர் திருநாள் எனும் தைப்பொங்கல் விழா. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று பாடிய பாவேந்தரனுடைய வரிகளுக்கு ஏற்ப தமிழருடைய பண்பாட்டை விளக்குகின்ற இந்த பொங்கல் விழா தமிழருடைய வாழ்வியலோடு அதிலும் குறிப்பாக உழவு தொழில் செய்யும் அந்த சமூகத்தோடு இணைந்து நன்றி தெரிவிக்கும் விழா. உழவர்கள் தங்கள் உழைப்புக்கும் அதற்கு உறுதுணையாய் இருந்த இயற்கைக்கும் விலங்குக்கும் நன்றி தெரிவித்து உளமகிழ்ந்து கொண்டாடும் விழா பொங்கல் விழா. அந்த பொங்கல் பற்றி சில வரிகள் உங்களுக்கு கவிதையால். ஏன் கவிதை? எந்த பதிவானாலும் கவிதை ஏன்? கவிதை அது ஒரு பேசுகின்ற ஓவியம். அது ஒரு பேசாத கவிதை. கவிதை பேசுமா? கண்களுக்கு மட்டுமே காட்சி பொருளாய் இருக்கின்ற கவிதை செவிப்புலன் வழியாக சென்றடைந்து சிந்தையை சிலிர்க்க வைக்கும் ஆற்றலை பெற முடியுமா? ஒரு நல்ல கவிதையால் பெற முடியும். அதுபோல கவிதைகளை அள்ளி அள்ளி நமக்கு தந்தவர் கவியரசு கண்ணதாசன். ஆண்டாளின் திருப்பாவை, மாணிக்கவாசகரின் திருவம்பாவையைப் போல் உழைப்பவர்களுடைய மேன்மையையும் உழவர்களின் மேன்மையும் தமிழர்களினுடைய வீரத்தையும் கனவுகளில் காதல் வளர்க்கும் இளம் கண்ணியரின் எதிர்காலம் பற்றியும் தைப்பாவை என்னும் தலைப்பில் கவிதையை நமக்கு வாரி வழங்கினார். அது ஒரு நீண்ட நெடிய கவிதை. அதில் ஒரு சில துளிகளை மட்டும் உங்கள் செவிகளுக்கு வந்து நான் சேர்க்க விரும்புகிறேன். இதோ கவிதை. மார்கழிக்கு பெண்ணாக, மாசிக்கு தாயாக, பேர்கொழிக்க வந்த பெட்டகமே தைப்பாவாய். காளை மணி ஓசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குழவியர்வாய் தேனோசை, ஆழி அலையோசை, அத்தனையும் மங்களமாய் வாழிய பண் பாடும் மாயமொழி கேட்டிலையோ. தோழியர் கைத்தாங்க, தூக்கிய பொன் அடிநோக, மேழியர்தம் இல்லத்து மேலெழுவாய் தைப்பாவாய். மேழியர் என்றால் உழவர்கள். மேழியர்தம் இல்லத்து மேலெழுவாய் தைப்பாவாய். பட்டுபோல் நெல்விளையும் பாடிவரும் காவேரி, சிட்டுபோல் மாதரையும் சேர்த்தணைத்து கைகலக்கும் கொட்டும் முரசங்கள், கோபுரங்கள், ஆலயங்கள், எட்டெட்டு திக்கும் இசைபாடும் சோழர்குலம், எட்டெட்டு திக்கும் இசைபாடும் சோழர்குலம், கட்டி கிடந்த நிலம், கால்வாவி நடந்த நிலம், வட்டெனவே பூந்தனங்கள் வாய்த்த இளம் கண்ணியரும், கட்டான மேனியோடு களம்போந்து உயர்ந்த நிலம். அந்த பட்டாள தஞ்சையிலே பாட்டொன்று பாடாயோ தைப்பாவாய். அந்த பட்டாள தஞ்சையிலே பாடாயோ தைப்பாவாய். மையணைய கண்ணாலே மயக்க வரும் மாயமகள், மையணைய கண்ணாலே மயக்க வரும் மாயமகள், கைக்கலசம் ஏந்தி கறந்தபால் கறந்தபடி தைப்பொங்கல் பொங்க தந்துதவ வருகின்றாள். அவனோ கைக்கலசம் கண்டான், கனிக்கலசம் காணுகிறான். அவனோ கைக்கலசம் கண்டான், கனிக்கலசம் காணுகிறான். முக்கலசத்தோடு முகக்கலசம் பார்க்கின்றான். இக்கலசம் எனக்கென்றே என்னம்மான் உரைகாலம் எக்காலம் என்கின்றான். இளைய மகள் நாணுகிறாள். அக்காலம் இதுவென்றே சென்று எம்பாயோ தைப்பாவாய். முத்தை விளைத்தாள், முகத்தில் அதை மறைத்தாள். வித்தை விளைத்தாள், விழியில் அதை வளர்த்தாள். நத்தை போல் ஊர்ந்தாள், நாண கவி பயின்றாள். தத்தை அவள்வாள் தாவினான் தினம்தோறும், பித்தம் பிடித்ததென்று பெண் போன்றான். அண்ணலவன் அத்தைக்குச் சொல்லி அவனோடு அவள் சேர
அண்ணலவன் அத்தைக்குச் சொல்லி அவளோடு அவன் சேர இத்தையில் ஓர் நாள் எடுத்து கொடுப்பாயோ, சித்தத்து இருந்து சிரிப்பாயோ தைப்பாவாய். எங்கள் சமுதாயம் 7000 ஆண்டு திங்கள் போல் வாழ்ந்து செங்கதிர் போல் ஒளி வீசும். எங்கள் சமுதாயம் 7000 ஆண்டு திங்கள் போல் வாழ்ந்து செங்கதிர் போல் ஒளி வீசும். மங்காத போர்க்களத்தும் மாளாத வீரர்படை, மங்காத போர்க்களத்தும் மாளாத வீரர்படை, கங்குல் அகமென்றும் காலை புறமென்றும், கங்குல் அகமென்றும் காலை புறமென்றும் பொங்கி விளையாடி புகழேட்டில் குடியேறி தங்கி நிலைத்து தழைத்திருக்கும் காட்சிதனை, தங்கி நிலைத்து தழைத்திருக்கும் காட்சிதனை கண்காண வந்த கலைவடிவ நித்திலமே, கண்காண வந்த கலைவடிவே நித்திலமே, பொங்கல் பால் பொங்கி பூத்துவாய் தைப்பாவாய். பொங்கல் பால் பொங்கி பூவுதிர்ப்பாய் தைப்பாவாய். தானே தலையாக தனக்குள்ளே தான் நிறைந்த, தானே தலையாக தனக்குள்ளே தான் நிறைந்த மானே மணியே மஞ்சளே குங்குமமே தேனே திரளே திருவுடையார் கைப்பொருளே, மீனேறும் காவிரியே மீனேறும் காவிரியே, வெள்ளரிசி நிலவே வெள்ளரிசி பார்க்குழம்பே, மீனேறும் காவிரியே வெள்ளரிசி பார்க்குழம்பே, வானேறி மேகம் இழ மண்ணுழவர் பொன்னுதிர, வானேறி மேகம் இழ மண்ணுழவர் பொன்னுதிர, ஊனாகி வந்தியம் உயிர்காக்கும் மெய்வடிவே, ஊனாகி வந்தியம் உயிர்காக்கும் மெய்வடிவே, பூநேர் விழியாரும் பூத்து வரும் குலத்தளிரும் வான்வாழ்வு வாழ வாழ்த்தாயோ தைப்பாவாய், வாழ்த்தாயோ தைப்பாவாய் என்று உழவர்களையும் காதலிலம் கண்ணீர்களுடைய கல்யாணத்தையும் நம்முடைய வீரத்தையும் வாழ்த்துகின்ற அந்த தைத்திங்களை ஒரு பெண்ணாக கொண்டு வந்து அவளுக்கு கவிதையில் கால் முளைக்கச் செய்து அந்த தளிர்வேணி நடைவையில அவளை தழுவுகிற கண்ணதாசனோடு சேர்ந்து இந்த பொங்கல் திருநாளில் உங்கள் உள்ளமெல்லாம் பூத்து குலுங்க வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே, வணக்கம்.